டிடிஎஃப் வெளியே விட்டாங்க. ஓகேயா? அவர் வந்துட்டு இன்டர்நேஷனல் லைசென்ஸ் எடுக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எடுக்கலாம் ப்ரோ, எடுக்கலாமே. அவரு எப்படி ப்ரோ அவ்வளோ வண்டி ஓட்டாரு? அவர் சும்மா இருக்க எப்படி தோணும்? அவர் வீட்டில் வண்டி ஓட்ட தான் தோணும். அவரோட ப்ரொஃபஷனலே இதுதான். வண்டி நம்ம ரைடிங் போயிட்டு வீடியோ போட்டு யூடியூப்ல அப்ளை பண்ணுறது தான் அவரோட இதுவே. அவரோட லைசன்ஸை அப்ளை இப்போ எவ்வளோ பேர் உயிரானுங்க ப்ரோ. அது அவனுங்களாம் எத்தனை போயிட்டு உள்ளே போட முடியுமா? அந்த மனுஷன் வளர்ந்து வராருன்றதுனால தானே அவர் மேலே கேஸ் போகிறாங்க. வெளியே போனால் எத்தனை போய் உள்ளே வச்சுறாங்க. காரில் போனால் சரி இது பண்ணுறாரு, பப்ளிசிட்டி பண்ணுறாருன்றானுங்க. எல்லாமே ஒரு அளவு தான் ப்ரோ. அவர்கிட்டயே சும்மா சும்மா போயிடணுன்னுங்கிறான். திருப்பி அவரோட கம்பேக் வந்து எங்களோட எனர்ஜி தான். இல்லை, இப்போ இந்தியன் லைசென்ஸை வச்சு தான் வந்துட்டு இன்டர்நேஷனல் லைசென்ஸே தருவாங்க. இந்தியன் லைசென்ஸே 10 வருஷம் கேன்சல். இப்போ எப்படி எடுப்பாருன்னு அந்த 10 வருஷத்தை கொஞ்சம் கம்மி பண்ணா நல்லா இருக்கும். பாவம் ப்ரோ, அவரும் மனுஷன் தானே. அவர் வந்து அது வேணும்ட்டு பண்ணி ஊன்னா கூட இதுவாயிட்டு இருக்கும். அவர் அந்த டைம்ல அவர் சொன்னது என்னன்னா, அவர் சொல்றது யாருமே கேட்க மாட்டாங்க. அவர் வந்து கேர் ஆயிட்டு இருக்குது. அந்த அந்த ஆடியோலயே பாத்தீங்கன்னா அவர் இதுவாயிட்டு இருப்பாரு. வயிறு புச்சுன்னா ஆக்சிலேட் கொடுத்து ரேஸ் பண்ணியிருப்பாரு. அந்த வீடியோலே தெரியும். அப்போ கூட எப்படி சொல்றது, தூக்கின்னு போய் உள்ள வைக்க தான் பாக்குறாங்களே தவிர திருப்பி அவர் வரணும். அவர் எப்போ அவரோட வீடியோ வரும் வெறித்தனமா இருக்கிறோம் டிடிஎஃப் ஃபேன்ஸ்லாம். ஒரு வருஷம் அவங்க கேன்சல் பண்ண கூட அது கூட தப்பு தான் ப்ரோ. அவர் பண்ணது அவர் வேண்டிட்டு போய் பண்ணிருந்தா பரவாயில்ல. இல்ல, யாரும் பண்ணா தப்பு அவர் பண்ணிட்டாரா? யாருமே ப்ரோ அப்படின்னு எவ்வளோ பேர் சாகுறான் ப்ரோ ஒரு வருஷத்துக்கு நாட்டுல. அதெல்லாம் நான் சொல்ல முடியும். அப்ப எல்லாருமே எத்தனை போயிட்டு ஜெயிலு உள்ள போட்டா எங்க யாருமே இருக்க மாட்டாங்க நாட்டிலேயே.